Hi hello friends, happy to see in this video. In the vlog பார்த்தீங்கன்னா day 2 vlog. Day 1 vlog பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல ரீசன்ட்டா போட்டாச்சு. நேத்து போட்டுருக்கோம். செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மேல ஐ டேப்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டே 1 vlogல பார்த்தீங்கன்னா 3 பைக்கர் போனோம் சரிங்களா. 3 பைக்கில் போனோம். பட் ஆனால் டே 2 பார்த்தீங்கன்னா நாங்கள் சோலோவாக தான் போனோம்னு வச்சிங்களேன். எங்கன்னா கொல்லி ஹில்ஸ் தான் போனோம். கொல்லி ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிருப்பீங்க. பட் இந்த டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியாத இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கொல்லி ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போயிருக்குன்னு சொல்லிட்டு எப்படின்னா ஒரு டீட்டெயில் வீடியோன்னு சொல்லிட்டு சொல்லலாம் சரிங்களா. இது நாங்கள் டே 2 பார்த்தீங்கன்னா கொல்லி ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock கிளம்பணும் மார்னிங் சரிங்களா. நாங்கள் ஏற்காடில் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஏற்காடு கிளம்பியாச்சு. ஏற்காடு 7 o'clock கிளம்பிட்டு 10 o'clock பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கிட்ட ஆத்தூர்கிட்ட வந்தாச்சு. ஆத்தூர்கிட்ட சின்ன சேலம் கிட்ட வந்தாச்சு. சேலம் வந்தால் பேருக்கு ஒரு ஐடியா மாறிடுச்சு சரிங்களா. இதுமாதிரி கொல்லி ஹில்ஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா சேஞ்ச் ஆகிடுச்சு. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பிளான்டு 101% பார்த்தீங்கன்னா இது அன்பிளான்டு ரைடு தான் கொல்லி ஹில்ஸ்க்கு போகிறது சரிங்களா. அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயிலெலாம் சீனாக இருந்துன்னு வச்சுக்கலாம். ஒரு மாதிரி வேறு லெவலாக இருந்தது அந்த டைமில் பார்க்கும்போது. அதேமாதிரி அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் வேறு மாதிரி இருந்தது. கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துன்னு வச்சுங்களேன். கிளைமேட்டு நீங்களே பாருங்கள், ஃபுல் ஃபாகு தான் சரிங்களா. அதுக்கே 11 o'clock 11:30 இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாக் தான் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். நாங்கள் தனியாக சோலோவாக தான் போனோம். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் நம்ம கூட ஜாயின் ஆனார். அவர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், நாம் பாண்டிச்சேரி வந்தவர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம். அங்கேருந்து அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கூட கொலாப் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களும் வந்து ஒரு யூடியூபர் தான் சரிங்களா. அவங்களும் ஒரு யூடியூபர் தான். அவங்களும் வ்ளாக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. சேம் பார்த்தீங்கன்னா நாமளும் அப்படியே வ்ளாக் பண்ணிவிட்டு அவங்க கூட வ்ளாக் பண்ணிவிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றாவே வந்தாச்சு. போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போயிட்டு வரும்போது அங்கே தான் மீட் பண்ணணும்னு வச்சுங்களேன். அவங்கள அங்கே மீட் பண்ணிவிட்டு வரும்போது அவங்க கூட கொலாப் பண்ணி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்கே போனோம் அப்படின்னா ஃபால்ஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் ஃபால்ஸுக்கு போனோம். ஃபால்ஸுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் சின்னதாக ஒரு பாண்ட் மாதிரி தண்ணி நின்றுச்சு வச்சுங்களேன். நான் ஒரு 3 வருஷம் இருக்கும், ஒரு 3 years முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தண்ணி இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறோம், காரில் போனோம். பட் இந்த பைக்கில் போகும்போது இடத்த பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அது கீழே நடந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபால்ஸ் ஒன்று அங்கேருந்து தெரிஞ்சுது. அது பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு கொல்லிமலையில் அது ஒரு ஃபால்ஸ். அது நேம் பார்த்தீங்கன்னா மேகம் ரிவ்யூ சொன்னாங்க. அந்த ஃபால்ஸ் இருந்தது. பட் ஆனால் தண்ணி கம்மியாக இருந்துச்சு அந்த ஃபால்ஸ். அந்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல அதில் நடந்து வந்தால் அந்த ஃபால்ஸ்க்கு போகலாம். பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ்க்கு போகல. நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை அருவிக்கு போய்ட்டுன்னு வச்சிங்களேன். அது பார்த்தீங்கன்னா அரப்புலீஸ்வரர் கோயிலுக்கும் அந்த ஃபால்ஸுக்கும் பக்கத்தில் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோயில் ஓப்பன் பண்ணலன்னு வச்சுங்களேன். அதை பற்றி நம்ம கூட இன்னொருத்தர் வ்ளாக் பண்ணல, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த கிளிப் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கோவில் திறந்து வந்து டைமாம்பில் இருக்குது. 2:30 மணி தான் கோயில் திறந்தது. ஸோ அதே மாதிரி வந்து சூப்பு இருந்துச்சு. ஸோ மூலிகை சூப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் உட்காந்துருக்கேன். சூப் வந்துருச்சு. அதுதான் ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் அப்படின்னு டெஸ்ட்டு. ஆமாம், நார்மல் சூப் டேஸ்ட் தான் இல்லை, டிஃப்ரெண்ட் எதுவும் தெரியல. நார்மலாக எப்போயும் எப்படி சூப் சாப்பிடணும் அதே டேஸ்ட் தான். பட் நல்லா டேஸ்ட் குட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 2:30க்கு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளே போய் பார்த்தோம். அதை உள்ளே எனக்கு வீடியோ எடுக்க பிடிக்கலன்னு வச்சிங்களேன். கோவிலில் வீடியோ எடுக்க தான் அந்த அளவுக்கு பிடிக்கல. அதனால் வெளியிலேருந்தே நான் வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கோவில் பார்த்ததுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அந்த ஃபால்ஸ்க்கு போகிற வே இருந்தது. அது உள்ளே நம்ம போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ்க்கு போகிற என்ட்ரன்ஸு சரிங்களா. அந்த ஆகாய கங்கை அருவி இருக்குல்ல, நீர்வீழ்ச்சி, அதுக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் இது தான். அதில் பார்த்தீங்கன்னா 1160 ஸ்டெப்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் ஸ்டெப்ஸ் வரும்போது நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்லோப் மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக இறங்குச்சு. அதுக்கப்புறம் போக பார்த்தீங்கன்னா ஸ்லோப் பயங்கர கீழே ரொம்ப டவுன் கிரேடாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருந்தது. அதனால் கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமாயிடுச்சு. போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, பட் வரும்போது ரொம்ப டஃப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். மேலே ஆனால் கீழே வந்து இவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு பார்த்தது ஒர்த்து தான். அந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான ஃபால்ஸ் சரிங்களா. 1160 ஸ்டெப்ஸு கரெக்டாக சரிங்களா. 1160 ஸ்டெப்ஸு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் க்ராஸ் பண்ணி போனதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துன்னு சொல்லலாம் சரிங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே சைடில் ரெஸ்ட் எடுத்து சின்ன இடம்லாம் இருந்தது. அதில் யாரும் ரெஸ்ட் எடுக்கல. நம்ம கீழே இறங்குறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. எல்லாருக்கும் ஸ்டாமினா இருந்தது. நம்ம எல்லாம் நைட்டு ஸ்டே பண்ணி ரூமில் ஸ்டே பண்ணி தான் வந்தோம். அதனால் எதுவும் தெரியல, டிஃபிகல்ட்டி எதுவும் தெரியலன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ்க்கு இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸு கிட்டே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் சரிங்களா.
ஃபைனலாக வந்து ரீச் ஆயாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கல்லாம் இருக்கும் சரிங்களா, அது சின்ன சின்ன கல்லாக இருந்தது, அதெல்லாம் அக்ராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸுக்கான அருகிலேயே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபால்ஸ் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வேறு லெவலாக இருந்தது. ஃபுல்லாக செம்ம காற்றடிச்சின்னு ரொம்ப காற்று அடிச்சுது சரிங்களா, நிற்கவே முடியாது அந்தளவுக்கு காற்று. தண்ணி அந்தளவுக்கு இருக்கிறதால தான் காற்று அந்தளவு அடிச்சுதுன்னு வச்சுங்களேன். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வீடு மாதிரி இருந்தது, பேய் வீடு மாதிரி இருந்தது சின்னதாக. அது வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போல், ட்ரெஸ் சேஞ்ச் லக்கேஜில் வைக்கிறதுக்கு போல். பட் ஆனால் சேஃப்டிலாம் கிடையாது, வச்சுக்கலாம் சரிங்களா. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி உள்ளே இறங்கி போனேன். பட் பயங்கர காத்தடிச்சதால் ரொம்ப கிட்ட போக முடியல. பட் ஆனால் ஓரளவுக்கு கிட்ட போனோம். பட் அதை தண்ணி ஊற்றுது இல்லை, அதுக்கிட்ட போக முடியலன்னு வச்சிங்களேன். அந்த ஃபால்ஸ் ரொம்ப கிட்ட க்ளோஸாக போக முடியல. பட் ஆனால் வெளியிலே கொஞ்சம் குளிக்கிறது வேற லெவலாக இருந்துச்சு. பயங்கர சில்லுன்னு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். அந்த இடத்துல செம்ம காற்று அடிச்சுன்னு பின்னாடி திரும்பி பார்க்க முடியல. எப்படின்னா தண்ணி ஃபுல்லாக ஃப்ளோ அதிகமாக இருந்ததால் பின்னாடி தண்ணி திரும்பி பார்க்க முடியல. பட் ஆனால் கூட்டமே சுத்தமாக இல்லை. நாங்கள் போன இடம் அதேமாதிரி டே 1 ஏற்கனவே பார்த்துப்பேன், கூட்டமே இருந்திருக்காது. பட் ஆனால் இங்கே டே 2ல் கொல்லிமலைக்கு போனது கூட்டமே இல்லைன்னு சொல்லலாம். கூட்டம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை இந்த டைமில். இப்போ போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக இருக்குன்னு வச்சிங்களேன். இந்த டைம் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் போகலாம் சரிங்களா. அந்த டைம் போகலான்னா கன்ஃபார்ம் போகலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது, மழை அதிகமாக பெய்யறதால எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்குது. நீ எங்கே போனாலும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. கொல்லிமலை சுத்தமாக கூட்டமே இல்லை. பட் ஆனால் என்ஜாய் பண்ணலாம் சரிங்களா. நிறைய கப்புள்ஸாக வந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு டே 1லேயே ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஃபுல்லாக நிறைய கப்புள்ஸாக வந்தாங்க அப்படின்னு. பட் ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டே 2லேயும் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக நிறைய பேர் வந்தாங்க. கப்புள்ஸாக அப்புறம் ஃபேமிலி ஒரு 2-3 ஃபேமிலி தான் இந்த ஃபால்ஸ்க்கு வந்தது. மிச்சப்படி ஃபுல்லாக கப்புள்ஸாக வந்தாங்க. இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் அ கிரேட்ஃபுல் டே. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlogல கண்டிப்பாக பார்க்கலாம்.